எங்கள் தகப்பனாக இஸ்ரவேலின் தேவனாக கர்த்தாவே, சதா காலங்களிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தாவே, எங்கள் வாயின் வார்த்தைகளும் எங்கள் இதயத்தின் தியானமும் உங்கள் சமூகத்தில் பிரீதியா இருப்பதாக. ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிரதான கிருபையா நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். பொதுவாக பார்த்தோம்னா ஒரு மனிதன் நிற்பது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான நம்ம தேகத்திற்கு ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு ஃப்ரேம் கொடுப்பது நம்ம தேகத்தில் உள்ள எலும்புகள் தான். எலும்புகள் நம்ம முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்தில் ஆதி ஆகமத்தில் நீங்கள் ஆதியில் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆதியிலே தேவன் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வர பண்ணி விழா எலும்பிலிருந்து மனுஷியை படைக்கிறாரு. அப்போ ஆதாம் மனுஷியை பார்த்துட்டு, இவள் எனது மாம்சத்தில் மாம்சமும் எலும்பில் எலும்புமா இருக்கிறார் மனுஷன் பேர் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஆதியாகம புத்தகத்தை வாசித்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா, லாபானை யாக்கோபு போய் பார்க்குற தன்னுடைய தாய்மாமனை, அப்போ லாபான் அவனை யாக்கோபு இதை ரெகனைஸ் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என் மாம்சத்தில் மாம்சமும் என் எலும்பில் எலும்புமா இருக்கிறார், நீ என் கூட தங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளார். அதே போல ஆதியாகமம் 50வது அதிகாரம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா 25வது வசனத்துல, யோசேப்பு இஸ்ரவேல் புத்திரருக்கு தேவன் உங்களை சந்திக்கும் போது எனது எலும்புகளை இந்த தேசத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதை தொடர்ந்து நீங்க யோசுவா புத்தகத்துக்கு வந்தீர்கள் என்றால், அதுல 24வது அதிகாரம் 34வது வசனத்துல யோசேப்புடைய எலும்பை அவங்க எடுத்துட்டு போய் அங்க அந்த தேசத்துல கானான் தேசத்துக்கு போன பிறகு அங்கேயே புதைப்பதை நான் கண்டியோம். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, எலும்பு ஒரு விசேஷமான ஒரு இது. எலும்பு இல்லைன்னா நமக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இன்னைக்கு நமக்கு கிடையாது. ஒரு பலத்தோடு நம்ம கையை காலம் நம்ம ஆட்டி நம்ம இது பண்ண முடியாது. ஒரு மாமிச பிண்டமாகத்தான் நம்ம இருப்போம். இன்றைக்கும் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சென்னையில் உள்ள சென்ட் தாமஸ் ஆலயத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, சாந்தோம்ல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவரான புனித தாமஸ் அவருடைய எலும்புல ஒரு பகுதி அங்க வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்படியா எலும்பு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. நமக்கு நீங்கெல்லாம் நான் சொல்லிதான் தெரியணும் அப்படின்னு இல்லவே இல்லை. சின்ன ஒரு எலும்பு முறிவு ஏற்பட்டால், இல்ல எலும்புல ஒரு கீறல் ஏற்பட்டு நம்ம கீழே விழுந்து எலும்புல ஒரு கீறல் ஏற்பட்டு விட்டால் எவ்வளவா நம்ம துடித்து போகிறோம். அதை திருப்பி அந்த எலும்பு கூடுவதற்கு எத்தனை நாட்கள் ஆகின்றன, எவ்வளவு நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு விபத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டவர்களுக்கு நல்லாவே தெரியும். சொல்லாமலே அவருக்கு அந்த வலியும் வேதனையும் தெரியும். அப்படிப்பட்ட எலும்பின் மகத்துவத்தை நம்ம யோசிக்கையில நமது திருமறையை எடுத்து பார்த்தோம் என்றால், எசேக்கியால் தீர்க்கதரிசி 37வது புத்தகம் நம்ம ஞாபகத்திற்கு வராமல் இருக்கவே முடியாது. ஒரு அருமையான ஒரு தீர்க்க தரிசனம் அந்த எசேக்கியால் புத்தகத்துல ஆண்டவர் தேவன் எசேக்கியா தீர்க்கதரிசியை கொடுக்கிறார். என்னன்னா, நம்ம எல்லாரும் எத்தனையோ தடவை நம்ம இந்த பிரசங்கத்துல கேட்டிருப்போம். இந்த பகுதியை பிரசங்கிக்காத பிரசங்கியார்களே போதர்களே இருக்க முடியாது என்று நம்ம கூறலாம். ஆண்டவராகிய தேவனானவர் எசேக்கியா தீர்க்கதரிசி ஒரு வெட்ட வெளிக்கு ஆவிக்குள்ளாக்கி கொண்டு போறாரு. அவர் பாக்குறாரு, ஒரு சமவெளி முழுவதும் மகாத்திரளால் எலும்புகள் கிடக்குது. அந்த எலும்புகள் எல்லாம் உலர்ந்து இருக்குது. அப்ப ஆண்டவர் அவர்கிட்ட எசேக்கியேல் தீர்க்கதரிசி கேட்கிறாரு, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா அப்படின்ட்டு. அப்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு பதிலை சொல்கிறார் எசேக்கியேல் தீர்க்கதரிசி, கர்த்தராகிய ஆண்டவரே தேவரே நீ அதை அறிவீரேன்ட்டு. அப்ப ஆண்டவர் தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுபுத்திரனே, நீ இந்த எலும்புகளை பார்த்து நீ ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லு. அதாவது இந்த எலும்புகளுக்குள் நான் என் ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது இந்த எலும்புகள் எல்லாம் உயிரிடும் அப்படின்னு சொல்றாரு. அதே போலவே தேவன் சொன்ன உடனே எசேக்கியேல் தீர்க்கதரிசியானவர் எலும்புகளை பார்த்து, உலர்ந்த எலும்புகளே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய ஆவியை பிரவேசிக்க பண்ணுவார். உங்களுக்குள்ள அந்த எல்லா எலும்புகள் மேலும் மாம்சம் உருவாகும், நரம்புகள் கூடிக்கொள்ளும். அப்ப நீங்க உயிர் வரும் எலும்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவர் தீர்க்கதரிசனம் சொல்றாரு. தீர்க்கதரிசனம் சொன்ன உடனே ஒரு பெரிய இறைச்சல் உண்டாகுது. இறைச்சல் உண்டான பின்பு ஒவ்வொரு எலும்பும் தன் எலும்போடு சேர்ந்து கொண்டது. அந்த எலும்புகள் எல்லாவற்றுக்கும் மேல மாம்சம் வருது, நரம்பு வருது, தோல்னால் மூடப்படுது. காலூன்று பெரிய சேனையாக அந்த கூட்டம் முழுது எழுந்து நிக்குது. ஆனாலும் கூட அவற்றில் ஆவி இல்லாதனால, அந்த உயிர் இல்லாதனால அப்படி ஒரு பொம்மை மாதிரிதான் அவங்க நிற்க முடியும். அப்ப திருப்பி ஆண்டவர் தேவனாகிய ஆண்டவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மனுபுத்திரனே, நீ காற்றை பார்த்து நீ தீர்க்கதரிசனம் உரை, காற்று 4 திசைகளிலும் இருந்து ஆவியை இதுக்குள்ள ஊதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலவே தீர்க்கதரிசனம் உரைக்காரு. உடனடியாக உள்ள ஆவி வருது, எல்லாரும் உயிரடைகின்றன என்று நம்ம அந்த தீர்க்கதரிசனம் காண்கிறோம். இந்த தீர்க்கதரிசனம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண தீர்க்கதரிசனம் கிடையாது. ஆண்டவர் தேவனே சொல்றாரு. ஆனா அந்த தீர்க்க தரிசனத்திற்கு அர்த்தத்தையும் தேவனாய கர்த்தர் சொல்கிறாரு. மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் எல்லாம் என்ன, அந்த உலர்ந்த எலும்புகள் எல்லாமே இஸ்ரவேல் வம்சத்தார்கள் தான். இஸ்ரவேல் வம்சத்தார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்கள் எலும்புகள் உலர்ந்து போய்விட்டது, நான் எங்கள் நம்பிக்கை அற்று போயிட்டது, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்று சொல்றாங்க. ஆனால் பேத குழியில் இருந்து நான் அவர்களை தோண்டி எடுத்து வெளியே வர பண்ணி அவர்களுக்குள்ளே என் ஆவியை ஊற்றுவேன், ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது அவர்கள் உயிரடைவார்கள். அதாவது
உயிரிழவது மட்டுமல்ல, நான் தான் கர்த்தர் என்று இருந்து கொள்வார்கள். அவர் என் ஆவியை அவருக்குள்ளே வைப்பேன், அவரது தேசத்தை நான் அவர்களை வைப்பேன். நான் கர்த்தர் அப்படி சொல்லி அவர் சொல்றப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, இதை சொன்னேன் இதை செய்வேன் என்று ஆண்டவராகிய தேவனாய் கர்த்தர் வந்து அந்த தீர்க்கதரிசனம் சொல்கிறார். இப்ப இதை வாசிக்கிறப்ப எல்லாருக்குமே தெரியும், இது வந்து இந்த விஷன் வந்து இதன் மூலம் இந்த தீர்க்கதரிசன காட்சியின் மூலமாக வந்து என்னவென்றால் கர்த்தருடைய தேவாதி தேவனுடைய வல்லமை வந்து நமக்கு காண்பிக்கப்படுகிறது. ஆண்டவராய கர்த்தர் தேவனாய கர்த்தர் உருவாக்கவும் சிருஷ்டிக்கவும் மட்டுமல்ல, உலர்ந்த எலும்புகளை கூட வந்து அவர் வந்து மீண்டுமாக உயிர்ப்பிக்கிறார். ரெஸ்டோர் லைஃப் இன் த ட்ரை போன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். இது நம்ம எல்லாருமே நம்ம வந்து நீங்க யோசிச்சு பார்த்தா நம்ம வாழ்க்கையில இதை கேட்டுக்கொடுக்கிற எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில வந்து ஒருவேளை நமது வாழ்க்கையில நமது வேலை பார்க்கிற இடத்துல நம்ம உலர்ந்த எலும்புகள் போல நமது வாழ்க்கை இருக்கலாம், சொந்த வாழ்க்கையில இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில கூட இருக்கலாம். ஆனாலும் கூட நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தரை விட்டு நம்ம விலகும் பொழுதோ இல்லது தேவனுடைய சித்தப்படி நமது எலும்புகள் உலர்ந்து போன நிலையில் இருந்தாலும் கூட ஆண்டவராகிய தேவனாய கர்த்தர் நமது வாழ்க்கையை வந்து மீன் பிடிப்பிக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை நாம் வந்து விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும். நம்ம சங்கீதக்காரன் ரொம்ப அழகாக 31 சங்கீதம் 10 வசனத்தை சொல்லுவாரு, என் அக்கிரமம் என்னுடைய பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று, என் அக்கிரமத்தினால் என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று அப்படின்னு அவர் சொல்லுவதை நம்ம வந்து அங்கலாய்ப்பதை வந்து நாம் பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட உலர்ந்த நிலையில் நம்ம வாழ்க்கை இருந்தாலும் கூட என்ன நடக்குது அப்படின்னா, ஏசாயா தீர்க்கதரிசி 58வது அதிகாரத்துல 11 வசனத்துல சொல்றார், கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் என்ன செய்யறாரா வந்து உன் எலும்புகளை வந்து உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. உன் வாழ்க்கை வந்து அதுக்கப்புறம் எப்படி ஆகுமா, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வந்து நல்லா வந்து ஒரு வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பா இந்த வசனம் சொல்லுது. இந்த வசனம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மனப்பாடம் பண்ணிருப்போம், சண்டே ஸ்கூல்ல கேட்டிருப்போம். ஆனாலும் கூட ஒரு உலர்ந்த எலும்புகளை வந்து நினமுள்ளதாக நீங்க பார்க்கலாம். நிறைய சமயத்துல நம்ம வந்து சுவினமாக இருக்கும்போது எலும்பு சூப் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நெஞ்செலும்பு சூப் வச்சு கொடுக்கணும் சொல்லுவாங்க. எதற்காக என்றால் அந்த எலும்பில் உள்ள நினமானது நம்மளை மீண்டுமாக வந்து நமக்கு அந்த சத்தம் வந்து நம்ம உடம்புக்குள்ள ஊட்டுது அப்படின்னு சொல்லி நாம வந்து நம்புகிறோம். இப்படிப்பட்ட நிலைமையில வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை அந்த உலர்ந்திருக்கு, அதாவது நீங்க ஒரு கெமிக்கல் போட்டோ இல்ல ஒரு தண்ணீர் ஊற்றி நம்ம வந்து அந்த வாழ்க்கையை வந்து மீண்டும் புதுப்பிக்கவே முடியாது. கர்த்தராகிய ஆண்டவராகிய தேவனால மட்டும்தான் முடியும். இது வந்து இந்த தீர்க்க தரிசனத்தின் மூலம், அதாவது தீர்க்க தரிசனம் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டாலும் கூட அந்த தீர்க்க தரிசன செய்தியானது அதுல என்ன நமக்கு இருக்கு என்று நம்ம எடுத்துக்கொள்கிறோம். நான் இந்த வசத்தை இந்த அதிகாரத்தை வாசித்து நான் வந்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது நான் யோசித்தேன், எப்போதுமே இந்த வந்து காட் ரெஸ்டோரட் அவர் லைஃப் இந்த ட்ரை போன்ஸ் என்று நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அதையும் மீறி ஏதோ இருக்கிறது என்ன இருக்குன்னு நான் வந்து யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின ஒரு செய்தி என்னவென்றால், அந்த அதிகாரத்திலே அடிக்கடி அவர் வந்து கர்த்தர், நான் அப்பொழுது கர்த்தர் என்பதை நீங்க அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் தேவனாய கர்த்தர் வந்து சொல்வதை வந்து அந்த இஸ்ரேல் மக்களுக்கு சொல்ற அந்த செய்தி வந்து நமக்கு கூட இன்னைக்கு அந்த செய்தி வந்து கடந்து வருகிறது. அதாவது நான் கர்த்தர் என்பதை அந்த மகிமையான கர்த்தருடைய மாட்சியை நம்ம அறிந்து கொள்கிறோம். அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, நிச்சயமாக அப்ப வந்து கர்த்தருக்கு பயப்பட பயம் நமக்கு வரணும். நீங்க நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 7வது வசனத்துல பார்த்து அருமையாக சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் ஆவிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக போட்டிருக்கிறது. நீங்க தீமையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அதை திருப்பி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, யாரும் போதிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தீமை என்ன நன்மை என்ன என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆதியிலே தேவனானவர் வந்து தோட்டத்துல வந்து பாவத்துக்குள்ள விழுந்த பிறகு ஆண்டவர் சொல்கிறார், நன்மை தீமை அறியத்தக்க மனுஷன் மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. சாத்தானும் கூட நீங்க பாத்தீங்கன்னா பொய்யாக வந்து சொல்றான், நீ வந்து இந்த பழத்தை சாப்பிடு, நீ வந்து நன்மை தீமை அறியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டவர் வந்து நன்மையை மட்டுமே அறிந்து கொள்ள தகுந்த சிருஷ்டிகளாகத்தான் ஆதாமையும் எவளையும் படைத்து இருந்தார். ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் இருந்து விலகிறப்பதான் அவங்க தீமைக்குள்ள வந்து அவங்க பிரவேசிக்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு பிரதர் இருக்காரு, அவர் என்ன செய்வார்னா, ஏதாவது ஒரு வீட்டுல அவர் கஷ்டம் வந்துருச்சு இல்ல அவருடைய தொழில வந்து ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே சொல்லுவாரு, பாருங்க சிஸ்டர், பிசாசானவன் இப்படி பண்ணிட்டான், பிசாசு கொண்டு வந்து இந்த மாதிரி போட்டுட்டான், அவிசுவாசத்தை விதைச்சிட்டான், பிசாசுனாலதான் எனக்கு இப்படி சத்துரு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில வேளையில் அதுவும் உண்மைதான், அது வந்து உண்மை இல்லை என்று நான் மறக்கவில்லை. நமக்கு வந்து வானல ஓட்டின் பொல்லாத சேனைகளோடும் சாத்தானுடைய சத்தினுடைய பிசாசுடைய தந்திரங்களோடும் நமக்கு போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் கூட கர்த்தராகிய தேவனானவர் நமக்குள்ள ஒரு ஆவியை வைத்திருக்கிறார். நமக்கு தெரியும் நன்மை எது தீமை எது என்று நமக்கு நன்றாகவே தெரியும். நமக்கு சின்ன குழந்தை, எங்க வீட்டுக்கு ஒரு குழந்தை அவளுக்கு வந்து 1.5 வயசு தான் அந்த பாப்பாவுக்கு. அந்த பாப்பா வந்து அவன் என்ன பண்ணுனா, அவளுக்கு வந்து 4 வயசுல வந்து ஒரு அண்ணன் இருக்கான். வந்து
ஏதாவது நம்ம கொடுத்தோம்னா அந்த பொண்ணு அந்த பாப்பா கொண்டு போய் ஒரு சின்ன ஒரு திராட்சை பழம் கொடுத்தோம்னா அது என்ன செய்யணும், அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இன்னொன்னு வாங்கிட்டு போவோம். இப்படி ரொம்ப அன்பான குழந்தை. அது என்ன பண்ணிச்சு, ஒரு கீழே விழுந்துருச்சு. அதாவே தான் விழுந்திருக்குது, எங்களுக்கு தெரியாது. அப்ப என்னடி விழுந்தானா அண்ணா அப்படின்னுச்சு. அப்ப நாங்களாம் நினைத்து கொண்டோம் அவங்க அண்ணனா அவளை தள்ளி விட்டாங்க, ஏன்டா அப்படி செஞ்சான்னு சொல்லிட்டு அவனை அவங்க அம்மா திட்டினாங்க. திருப்பி 2வது முறையும் இது மாதிரி விழுந்தப்ப நாங்க பார்த்து கொண்டு வந்து அவளா விழுந்துட்டா. கேட்டப்ப அண்ணா அப்படி என்றார். அப்பனா நான் உடனே நான் எனக்கு சிந்திக்க வைத்தது, அதாவது என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று நமது திருமறையில நாம் வாசிக்கிறோம். இதுதான் அந்த சின்ன குழந்தைக்கு நிச்சயமா நன்மை எது தீமை என்று தெரியாது. ஆனாலும் கூட அந்த குழந்தையானது உண்மையை மறைத்து ஏதோ இதுல அது வேற மாதிரி அது சொல்லுவதை நம்ம காண்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏன்னா நாம் சின்ன அறியாம இருக்கும்போதே நமக்கு என்ன ஆகுது, நமக்கு என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று நமக்கு நமது உள்ளத்துல நன்மை தீமை என்று தெரியக்கூடிய சக்தி இருந்தாலும் கூட நம்ம தீமையான வழிகளுக்கு நம்ம போகக்கூடியவளா இருக்கிறோம். ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் சொல்லுவாரு, ஆதியாகம புத்தகத்தை எடுத்து பார்த்தா தெரியும், 10வது தலைமுறை நோவா காலத்திலே வந்துருச்சு. எப்படின்னா, என்னோட ஆவி மனுஷனுடைய ஆவியோடு நான் இனிமேல் போராடுவதில்லை. தேவனாகிய கர்த்தர் பூமியை நோக்கினார். மனுஷர்கள் எப்படி இருக்காங்க, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்று கண்டு பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதுக்காக ஆண்டவரை கர்த்தர் விசனப்பட்டார் என்று அவர் அவருடைய இருதயத்துக்கு விசனமா இருந்தது. அவர் மனஸ்தாபப்பட்டார் என்று நம்ம வாசிக்கிறோம். ஏனென்றால் மனிதனுடைய ஆவியிற்கு தெரியும் நிச்சயமா எது நன்மை எது இருக்கு எது தீமை, போகக்கூடாது இந்த பக்கம் நன்மையான பாதை இங்கிட்டு தீமையான பாதைன்னு அது நல்லாவே நமக்கு தெரியும். உபாகமம் 30வது அதிகாரம் 15வது வசனத்தை நீங்க பாத்தீங்களா, தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த கட்டளைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கொடுத்த பிறகு அவர் சொல்றாரு, இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் உனக்கு முன்னே வைத்தேன். அப்ப அது நமக்கு முன்னாடி இருக்கு. அந்த சூஸ் பண்ற அந்த ஃப்ரீ வில் இட் இஸ் given to us. நமக்கு ஆண்டவராய கர்த்தர் ஒரு சாதாரண ஒரு மாட்டை போலயோ ஆட்டை போலயோ நமக்கு ஒரு புத்தி இல்லாம நம்ம படைக்கல. நமக்கு ஒரு ஃப்ரீ வில் கொடுத்து நமது சித்தத்தின்படி நம்ம நன்மையை தேர்ந்தெடுப்பது நமது கையில இருக்கு, தீமையை தேர்ந்தெடுப்பது நமது கையில தான் இருக்கு. ஆனால் தீமையை வெறுத்து விட்டு கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கிறப்ப நம்ம நிச்சயமாக நன்மைக்குள்ளாகத்தான் நம்ம கடந்து வருவோம். பிரியமானவர்களே, கர்த்தரை அறிந்து கொண்டு கர்த்தருக்கு பயந்து நம்ம நடக்கிற பொழுது தீமையை நம்ம விட்டு அறவே விலகும். கர்த்தர் நிச்சயமாக எப்படியா சங்கீதக்காரன் சொல்லுவாரு 51வது சங்கீதத்துல, எனது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்பொழுது நீர் நொறுக்கின எலும்புகள் கழிவுறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக இந்த வனந்தரமான அந்த ஒரு பாலைவன யாத்திரைக்கு தான் நம்ம சொல்லணும் நமது லைஃப. அப்ப ஆண்டவர் நம்மள ஒரு வனாந்தரத்துல பாதியில நம்ம கொண்டு போடுவது ஆண்டவர் சித்தமே இல்லை. நமது யாத்திரையை நாம் அவரது சித்தப்படி முடித்து நாம் தேவாதி தேவனை பரலோகத்தில் காண வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சித்தம். அதற்காகத்தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம், இந்த பூலோகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்படிப்பட்ட நிலையிலே நிச்சயமாக ஆண்டவராய் கர்த்தர் நமது பாவங்களை மன்னித்து நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிற சமயத்துல நாம் தீமை விட்டு விலகினால் நிச்சயமாக தேவாதி தேவன் நமக்கு சகல வளங்களை நமக்கு அருளை செய்வார். எபேசியர் 5வது அதிகாரம் 30வது வசனத்துல பரிசுத்த பவுல் அழகாக சொல்லுவார், நீங்கள் அவரது சரீரத்தின் அவயவங்களாயும் அவரது மாம்சத்துக்கும் எலும்புக்கும் உரியவர்களாயும் என்று போட்டிருக்கிறது. ஆண்டவராய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அவரது எலும்புகளில் ஒன்றும் முறிக்கப்படவில்லை என்று நாம் பார்க்கிறோம். அதே போல ஆண்டவராய் கர்த்தர் நமக்கு நிச்சயமாக தீமையை விட்டு விலகி அவருக்கு பயந்து நம்ம நடக்கிற பொழுது எல்லா விதத்திலும் நம்ம சகல விதமான நலமும் வளமும் பெற்று நம்ம அவரது பாதையில் நடக்க நிச்சயமாக கிருபை செய்வார் என்பதில் நிச்சயமாக நீங்கள் விசுவாசிப்பீர்களாக.